friends, welcome to my channel. இன்னைக்கு நீங்க என்னோட கிச்சன்ல பார்க்க போற ரெசிபி chicken dumplings. இந்த dumplingsக்கு நிறைய பேர் இருக்கு, momos அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. ஒவ்வொரு கண்ட்ரில ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு செய்ய போற dumplings சிக்கனும் கேபேஜும் வச்சு தான் நான் செய்ய போறேன். அதுக்கு நீங்க என்ன ஸ்டஃபிங் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது மஷ்ரூம், வெஜிடபிள்ஸ் வச்சு செய்யலாம். இல்லைன்னா நார்மலா சாதாரணமா கேரட், கேபேஜ், வெங்காயம் அதெல்லாம் போட்டு கூட செய்யலாம். உங்களுக்கு ஸ்டஃபிங்கா எது பிடிக்குமோ அதை வச்சு நீங்க ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு நான் செய்ய போறது சிக்கன் கேபேஜ் வச்சு ட்ரை பண்ண போறேன். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தொட்டு சாப்பிடறதுக்கான சாஸ்க்கும் நான் சிம்பிளா செஞ்சு காட்டுறேன். அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட சேனலுக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. சிக்கன் ஒரு 50 கிராம்ஸ், கோவா ஒரு சின்ன துண்டு, ஒரு வெங்காயம், 1 tablespoon tomato sauce, 1 cup flour, ginger garlic paste 1 teaspoon, கொஞ்சமா பால், cornflour 1 teaspoon, மிளகுத்தூள், soya sauce 1/2 teaspoon, salt தேவையான அளவு. ஃபர்ஸ்ட் கோவா, வெங்காயம் அது எல்லாத்தையுமே கிரைண்டரில் போடுங்க. ரஃப்பாக சாப் பண்ணுங்க, ரொம்ப சாப் பண்ண தேவையில்லை. சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி, அதாவது கோவா, வெங்காயம் அதை ஒரு கிரைண்டருக்கு போடுங்க. அதுக்கப்புறமா அதை பல்ஸில் போட்டு ஒரு நல்ல கோஸாக அரைச்சிக்கொள்ளுங்க. சிக்கனையும் அதோட போட்டு அரைங்க. நான் தனியாகவே கையாலேயே சாப் பண்ணி எடுத்துகிட்டு, உங்களுக்கு விருப்பப்பட்ட நீங்கள் சிக்கனையும் அதோடையே போட்டு நல்லா மின்ஸ் பண்ணி எடுக்கலாம். இதோட நீங்கள் எதுக்கும் உரைப்புக்கு தேவைன்னா பச்சை மிளகாய், கொத்தமல்லியில் அப்படி எதுவும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் அப்படி எதுவுமே சேர்த்துக்கொள்ளலை. நான் வெங்காயமும் கோவாவும் மட்டும்தான் போட்டு அரைக்கிறேன். சிக்கன் கையாலேயே அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிருக்கணும். நல்லா கோஸாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அது பிறகு அதை ஒரு பவுலில் போட்டு அரைச்சி வச்சுருக்க சிக்கனை நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தா பிரச்சனை இல்லை. அது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த அரைச்சி வச்சுருக்க சிக்கனுக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க, தேவையான அளவு. உங்களுக்கு கண் பார்வையில் தேவையான அளவு. எடுத்து வச்சுருக்கிற சோயா சாஸ் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா உரைப்புக்கு மிளகுத்தூள் போடுங்க. மிளகுத்தூளை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க எல்லாத்தையும். இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் அதையும் போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா செசமி ஆயில் போடுங்க. அப்படி செசமி ஆயில் உங்களுக்கு இல்லைன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட். ஆனால் செசமி ஆயில் கொஞ்சம் நல்லா வித்தியாசமான ஃப்ளேவரை கொடுக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், மிக்ஸ் பண்ணி வரும்பொழுது வெங்காயம் எல்லாம் உண்டா சேர்ந்து அரைச்சப்படியாக கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பால் விடுங்க, ஒரு சொட்டு. நிறைய தேவையில்லை. நீங்கள் எடுத்து வச்சதை அப்படியே ஊற்றணும் மண்டியில், ஒரு கொஞ்சமாக விடுங்க. ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி விட்டுட்டு அது தண்ணி ஆகிரும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவரை தூவுங்க. அதில் போட்டு ஒரு பைண்டிங்கை கொஞ்சம் இறுக்கமாக எடுத்துக்கொள்ளுங்க, ரொம்ப தண்ணியாக இல்லாமல். அப்போ தான் உங்களுக்கு உள்ளுக்கு ஸ்டஃபிங் வைக்க ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை போட்டு பிசைஞ்சு கொள்ளுங்க. ஓகே, இது ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வெளி மாவு செய்ய போகிறோம்.
அதுக்கு நீங்கள் 1 கப் கோதுமை மா எடுத்துக்கொள்ளுங்க. அது ஒரு பவுலில் போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு சுடு தண்ணி, அதாவது கொதிக்கிற தண்ணி, அதை கொதிக்கிற தண்ணியை விட கொஞ்சம் ஒரு லேசான ஒரு சூடு இருக்கிற மாதிரி இல்லை, கொதிக்கிற தண்ணி, கொதித்து இறக்கின தண்ணி, சரியா? அந்த மாதிரி ஒரு தண்ணி நல்லா சூடாகவே இருக்கணும். அதை போட்டு நல்லா குழைச்சிக்கொள்ளுங்க. பச்சை தண்ணி விட்டு குழைக்காதீங்க, இப்படி குழைச்சிக்கொள்ளுங்க. ஒரு சப்பாத்தி மா மாதிரி இறுக்கமாக பிடைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ரொட்டி குழைக்கிற மாதிரி குழைக்கலாம். நல்லா குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களை கையில் ஒட்டாமல் வர்ற அளவுக்கு நல்லா பிணைஞ்சி ஒரு டோ ரெடி பண்ணிவிட்டு அது ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சுக்கொள்ளுங்க. அப்படி டோ ரெடி பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டாக வைங்க. ஓகே, இப்போ வலிமா ரெடி ஆயிடுச்சுது. மழை சத்தமாக. ஓகே, இப்போ அதை வந்து நல்லா விரிச்சுக்கோங்க. சப்பாத்திக்கு விரிக்கிற மாதிரி அந்த மாவை நல்லா விரிச்சுக்கொள்ளுங்க. ஃபுல்லாகவே தனித்தனியாகவும் உங்களுக்கு விரிக்கலாம். ஒரு உருண்டையாக செப்பரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை விரிக்கலாம். ஆனால் நான் வந்து இப்படி ஃபுல்லாகவே விரிச்சிட்டு அதுக்கப்புறமா அதிலேருந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், அந்த மாதிரி ஃபுல்லாக விரிச்சிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுங்க. ஏதாவது ஒரு வட்டமான ஒரு கோப்பை எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் நல்லா பெருசாகவே விரிச்சுக்கொள்ளுங்க. மெல்லிசா விரிங்க, தடிமனாக இருந்தால் மா நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா விரிச்சுக்கொள்ளுங்க. இப்போ அந்த விரித்து வச்சிருக்கிறதுல சைடுகள், அதாவது அந்த எட்ஜஸை வந்து இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக விட்டுக்கொள்ளுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நிறைய ஷீட் மாதிரி நிறைய வட்டங்களை செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்து செய்து வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங்கை உள்ளுக்கு வச்சு அதை மடிக்கணும். அதாவது ஒரு கொழுக்கட்டை செய்கிற மாதிரி நீங்கள் மடிக்கணும். அதை இங்கே பாருங்கள், அப்படி மடிக்கிறேன். அதே மாதிரி மடிச்சுக்கொள்ளுங்க. ஃப்ரில் மாதிரி வைக்கணும். உங்களால் எப்படி முடியுமோ அந்த மாவை ஒட்ட வச்சிங்கன்னா ஓகே, அதாவது பிரியாமல் இருந்தால் ஓகே. ஃப்ரில் வைக்கணும். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் இட்ஸ் ஓகே. நீங்கள் மாவை ஒட்டிட்டுண்டா ஓகே. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ஒட்டாது, அதுக்காகத்தான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் இதாக்க சொன்னேன். பாருங்கள் எப்படி ஒட்டி இருக்கிறேன்னு. அதே மாதிரி நீங்கள் சும்மா ஃப்ரில் மாதிரி பிடிச்சி கொண்டீங்கன்னா ஓகே. ஓகே, ரெடி ஆகிட்டுது. இனி இதை நீங்கள் வந்து இட்லி தட்டில் கொஞ்சம் நல்லா எண்ணெயை பூசிட்டு இதை வையுங்க. வச்சு ஒரு 15 மினிட்ஸ் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் உடனே இறக்காதீங்க, ஏன்னா உள்ளுக்கு இருக்க சிக்கன் வந்து நாங்கள் பச்சையாக போட்டபடியாக சிக்கன் எல்லாம் நல்லா குக் ஆகணும். இப்போ டம்ப்ளிங்ஸ் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ நாங்கள் அதுக்கேற்ற சாஸ் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து சில்லி பேஸ்ட் யூஸ் பண்ணலாம். சில்லி பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூனை போட்டுட்டு அதில் ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி சோயா சாஸ் ஊற்றிக்கொள்ளுங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இந்த சாஸ், ஆனால் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் வினிகர் ஊற்றிக்கொள்ளுங்க. சோயா சாஸ், கொஞ்சம் வினிகர், அதுக்கப்புறமா சில்லி பேஸ்ட், அது மூண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஹாட் சாஸ் இல்லைனா சில்லி சாஸ் ஏதாவது ஒரு சாஸ் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ அந்த சாஸ் வந்து ரெடி ஆகிரும். ரெடியான பிறகு பாருங்கள், ரெடி ஆகிட்டுது. ரெடியான பிறகு நீங்கள் வந்து இந்த டம்ப்ளிங்ஸை இதோட சேர்த்து சாப்பிடலாம். ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக்